In today's class, we are going to learn about affricates. The last consonantsல நம்ம learn பண்ண போற last consonant sounds வந்து affricates. Okay? So, 5 types of consonant sounds பார்த்திருப்போம். Plosives, fricatives, nasal, approximately liquids and glides இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. இப்ப பார்க்க போறது affricates. ஓகே ஸோ affricates பார்க்கறதுக்கு முன்னாடி மற்ற சவுண்ட்ஸ் வந்து நம்ம ஜஸ்ட் ரிவைஸ் பண்ணிக்கலாம் ஓகேவா ஸோ ஸ்டாப் சவுண்ட்ஸ் ப்ளோசிவ்ஸ் ஸோ வாய்ஸ்லெஸ் அண்ட் வாய்ஸ்லெஸ் பேரா பார்த்துருக்கோம் இல்லையா ஸோ பி அண்ட் பிக்கு லிப்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி ஏர் ரிலீஸ் ஃபர்ஸ்ட்டுக்கு வாய்ஸ்லெஸ் அடுத்ததுக்கு வாய்ஸ் ஓகே ப அடுத்து டீக்கு டங்க் வந்து ஆல்வோட லிப்ஸ் மேலே டச் பண்ணியிருக்கணும் அப்படியே ரிலீஸ் பண்ணணும் வாய்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணா டி வாய்ஸோட ரிலீஸ் பண்ணா டி ட அண்ட் தென் கே அண்ட் ஜிக்கு டங்க் வந்து பின்னாடி போய் டச் பண்ணி ரிலீஸ் பண்ணும் க ஓகே வாய்ஸ் அண்ட் வாய்ஸ்லெஸ் பேர் அண்ட் தென் நெக்ஸ்ட் நேசல்ஸ் பார்த்துருக்கோம் நேசல்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணி ஏரை ரிலீஸ் பண்ணுறது வந்து த்ரூ நோஸ் ரிலீஸ் பண்ணணும் அதே ஆர்டிகுலேஷன் தான் க்ளோசிவ்ஸ்க்கு இருந்த அதே ஆர்டிகுலேஷன் தான் லிப்ஸை க்ளோஸ் பண்ணி லிப்ஸை ஓப்பன் பண்ணக்கூடாது ஏர் ஃப்ளோ வந்து த்ரூ நோஸ் இருக்கணும் ஓகே எல்லாமே இது வாய்ஸ் தான் அண்ட் தென் நெக்ஸ்ட் எண்ணுக்கு டங்க் வந்து ஆல்வோட லிப்ஸ் டச் பண்ணியிருக்கணும் டங்கை ரிலீஸ் பண்ணி சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடாது த்ரூ நோஸ் வந்து ஏரை ரிலீஸ் பண்ணும் வித் சவுண்ட் அடுத்தது வந்து டங்க் வந்து பின்னாடி போய் டச் பண்ணும் உள்ளார எல்லாமே வாய்ஸ் சவுண்ட் அண்ட் தென் ஃப்ரிகேட்டிவ்ஸ் பார்த்தோம் ஸோ ஃப்ரிகேட்டிவ்ஸ்ல பேரா பார்த்தோம் மூணு இது பேரா பார்த்தோம் ஒன்று வந்து தனியா இருக்கும் ஓகேவா ஸோ எஃப் அண்ட் பி ஆர் பேர் எஃப் வந்து வாய்ஸ்லெஸ் பி வந்து வாய்ஸ்லெஸ் சேம் மவுத் போர்ஷன் தான் லிப்ஸ் வந்து அப்பர் டீத் வந்து லிப்ஸை லைட்டா பைட் பண்ண மாதிரி வச்சுட்டு ஏரை ரிலீஸ் பண்ணும் சவுண்ட் இல்லாம அதே சவுண்டோட அதான் எஃப் அண்ட் பி ஓகே நெக்ஸ்ட் எஸ்க்கு பாத்தீங்கன்னா லிப்ஸை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி அதே சவுண்டோட ப்ரொடியூஸ் பண்ணீங்கன்னா த்ரோட் வைப்ரேட் ஆகும் எஸ் சவுண்டுக்கு த்ரோட் வைப்ரேட் பண்ணக்கூடாது வெறும் ஏர் மட்டும் ரிலீஸ் பண்ணும் அந்த நெக்ஸ்ட் டிஹெச் ரெண்டுமே சேம் லெட்டர் தான் வாய்ஸ்லயும் இருக்கும் அன்வாய்ஸ்லயும் இருக்கு ஸோ இது வந்து டங்க்கு கொஞ்சம் ரெண்டு டீத்துக்கு நடுவில் பைட் பண்ண மாதிரி வச்சுக்கணும் வாய்ஸ் இல்லாம இது வந்து வாய்ஸ் இல்லாம இது வாய்ஸோட அந்த நெக்ஸ்ட் பேரு நம்ம நார்மலா சத்தம் போடாதீங்கன்னு சொல்லுவோம் இல்லையா அதே சவுண்ட் தான் அதே வந்து வாய்ஸோட அதே சவுண்ட் போடும்போது வாய்ஸ் சேர்க்க மாட்டோம் அதே சவுண்ட வாய்ஸோட சேர்த்து சொன்னீங்கன்னா வந்து நம்ம அப்படின்னு மவுத் ஏதாவது போட்டா அந்த இதுவா கைவடிசில செய்வோம் இல்லையா ஸோ அந்த மாதிரி சவுண்ட் இல்லாம பண்ணணும் இதான் ஃப்ரிகேட்டிவ்ஸ் ஸோ டோட்டலா 9 ஃப்ரிகேட்டிவ்ஸ் அந்த லிக்விட்ஸ்ல 2 சவுண்ட் பார்த்தோம் டங்க் வந்து மேல போய் டச் ஆயிருக்கு இது 2 வாய்ஸ் அதே இங்க என்ன பண்ணணும்னா டங்க் வந்து உள்ளார பெண்ட் பண்ணிக்கணும் பெண்ட் பண்ணி சொல்லணும் ரெண்டுமே வாய்ஸ் தான் அண்ட் தென் கிளைட்ஸ்ல நம்ம 2 தான் பார்த்தோம் இது வந்து இது ஒரு டயக்ராஃப் டபிள்யூட சவுண்டும் ஹெச்சோட சவுண்டும் சேர்ந்து வர டயக்ராஃப் அது வந்து அந்த கிளைடிங் சவுண்ட் கொடுக்குங்கிறதால அதுல இன்க்ளூட் பண்ணிருக்காங்க ஓகேவா சோ டபிள்யூக்கு வந்து இதுவுமே எல்லாமே ஃபர்ஸ்ட் வாயை பிடிச்சி வச்சு அப்புறம் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அதான் கிளைட் ஆகும் அண்ட் தென் அண்ட் தென் டபிள்யூ சவுண்டும் சவுண்டையும் சேர்த்து இது இது அந்த ஹெட் சவுண்டையும் சேர்க்கணும் ஸோ அதாவது வேல் WHALE வேல் ஓகேவா நீங்க W அண்ட் Y மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணா போதும் நம்ம கிளைட்ஸ்ல படிச்சது அது 2 தான் ஓகே நெக்ஸ்ட் ஒன் வந்து என்னன்னா அப்ரிகேட்ஸ் என்னன்னா இது வந்து ஃப்ரிகேட்டிவ்க்கும் கம்பைண்டா வர மாதிரி வர்றதுதான் அப்ரிகேட் அதாவது ப்ளோசிவ்ஸ்ல என்ன பண்ணுவோம் ஸ்டாப் பண்ணி ஏரை ஃபுல்லா ஃப்ரீயா ரிலீஸ் பண்ணுவோம் ஓகே சோ ஆனா அப்ரிகேட்ல என்ன பண்ணா ப்ளோசிவ் மாதிரி ஃபர்ஸ்ட் ஏரை ஃபுல்லா பிளாக் பண்ணிடணும் ஆனா ரிலீஸ் பண்றது ஃபுல்லா ரிலீஸ் பண்ணக்கூடாது ஃப்ரிகேட்டிவ்ல என்ன பண்ணுவோம் ஒரு சின்ன கேப்ல தான் ஏர் ரிலீஸ் ஆகும் இல்லையா
ஸோ அந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ ப்ளோசிவ்ஸ் மாதிரி ஸ்டார்ட் ஆகி ஃப்ரிகேட்டிவ் மாதிரி சவுண்ட் ரிலீஸ் பண்ணுவோம். ரெண்டு அப்ரிகேட்ஸ் தான் இருக்கு. ஒன்று வந்து டயக்ராஃப் சிஹெச் சேர்ந்து வருது, இன்னொன்று லெட்டர் ஜே. ரெண்டு அப்ரிகேட்ஸ் தான். ஓகே, ஸோ அந்த ரெண்டு அப்ரிகேட்ஸும் எப்படி சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்றோம்னு பார்ப்போம். ஸோ இதோட சவுண்ட் என்னன்னா, டி வந்து ஆக்சுவலா ஒரு ப்ளோசிவ் இல்லையா, இஷ் வந்து ஃப்ரிகேட்டிவ், ஸோ ப்ளோசிவ்ல ஸ்டார்ட் ஆகி ஃப்ரிகேட்டிவ்ல முடியுது. ஓகே, வாய்ஸ்ல எல்லாருமே சவுண்ட சொல்லுங்க, சொல்லி பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா தான் வரும். ஓகே, ஸோ ப்ளோசிவ்ல ஸ்டார்ட் ஆகி ஃப்ரிகேட்டிவ்ல முடியும். அதான் சிஹெச்சோட சவுண்ட். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, ஸ்டார்டிங்ல வந்து க்ளோசிவ் டி சவுண்டுக்கு நம்ம டங் இங்க வச்சு ஃபுல்லா ரிலீஸ் பண்ணாம சவுண்டுக்கு வர மாதிரி பெண்ட் பண்ணிடுறாங்க, அவ்வளவுதான். நீங்க இவ்வளவு டீடைல கூட பார்க்கணும், நீங்க அப்படின்னு சொன்னீங்களே உங்களுக்கு அந்த சவுண்ட் வந்துடும். ஓகே, சிஹெச் சவுண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன காமன் ஸ்பெல்லிங், மோஸ்ட்லி 61% வந்து சிஹெச் லெட்டர்ஸ் தான் அந்த சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும். 23% லெட்டர் டி. இப்ப பாத்தீங்கன்னா இது டி ட சவுண்டிங் சவுண்ட் வராது. நேச்சர் நேச்சர் இங்க வந்து டியூஆர்இ இங்க வந்து, ஆனா ப்ரொனவுன்ஸ் பண்ற சவுண்ட் வந்து சவுண்ட் தான். நேச்சர். கொஸ்டின். ஓகே, சம்டைம்ஸ் டிசிஹெச் 15% ஆஃப் வேர்ட்ஸ் வந்து டிசிஹெச் வந்து அந்த சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும். வாட்ச் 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 டிசிஹெச் மூணுமே சேர்த்து அந்த சவுண்ட் தான் ப்ரொடியூஸ் பண்ணும், வாட்ச். அண்ட் தென் கிச்சன் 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 ரெண்டு சிஹெச் வந்துருச்சு, ஒண்ணுதான் இருக்கும், கிச்சன். அண்ட் தென் ரேர்லி சில வேர்ட்ஸ்ல செலோ, கேப்புச்சினோ, டபுள் சி ஒரு இடத்துல வந்து சவுண்ட், அந்த மாதிரி ரேர் கேசஸ்ல வரும். ஓகே, ஸோ இப்போ நம்ம மெயினா கான்சென்ட்ரேட் பண்றது சிஹெச் வேர்ட்ஸ்ல உள்ள சவுண்ட் தான். பட் இதுவும் டியும் சம்டைம்ஸ் அந்த சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும், டிசிஹெச்சும் சம்டைம்ஸ் அந்த சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும். அதை நம்ம ஸ்பெல்லிங் ரூல்ஸ் வரும்போது டீடைலா பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் செஸ் சவுண்ட், அந்த சவுண்ட் உள்ள வேர்ட்ஸ் பிகினிங்ல, மிடில்ல, எண்ட்ல எல்லாமே. சேர், சின், சாப் கட் பண்றது, சீப், சில்லி, சோ, அதாவது ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்ஸ் வேலையெல்லாம் செய்யறத வந்து சோன்னு சொல்லுவாங்க. சீக், அகைன் அதே வேர்ட் தான், சோ. சீஸ், சியூ மெல்றது. இது நெக்ஸ்ட்லாம் மிடில், டீச்சர், இட்சி, விச்சஸ், இன்ச்சஸ், கெச்சப், கிச்சன், பீச்சஸ், மேட்சஸ், இச்சிங், crutches, beach, the last level, beach, pitch, couch, bench, march, reach, lunch, branch, beach, coach. இதெல்லாமே சவுண்ட் வந்து இனிஷியல்லையும் வரும், மிடில்லையும் வரும், எண்ட்லயும் வரும். எங்க வேணாலும் அந்த சவுண்ட் வந்து வரும், சவுண்ட். ஸோ நெக்ஸ்ட் அப்ளிகேட் லாஸ்ட் ஒன் என்னன்னா ஜே, சவுண்ட் ஜே. ஸோ இதை எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுவோம்னா, இது வந்து வாய்ஸ் ஒன். அதை நம்ம சிஹெச் எப்படி ப்ரொடியூஸ் பண்ணோம், வாய்ஸ்லெஸ் டியும் வாய்ஸ்லெஸ் ஹெச்ஹெச்சும் சேர்த்து ப்ரொடியூஸ் இல்லையா. அதோட வாய்ஸ் ரிப்பேர் அப்படியே எடுத்துக்கோங்க. டியோட வாய்ஸ் ரிப்பேர் என்ன, டி. ஹெச்ஹெச்சோட வாய்ஸ் ரிப்பேர் என்ன, இசட்ஹெச். அந்த சொல்லுங்க வாய்ஸ் எல்லாம், அது கூட வாய்ஸ் ஒன்று சேர்த்து சொல்லுங்க. ஜே ஜே ஜே, சேம் ப்ரொனன்சியேஷன். வாய்ஸ் ஆட் பண்ணும்போது it will become J. J. Okay? J. Sorry, J. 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 J sound வந்து J. J. It is a voice sound. ரெண்டு சவுண்ட், ஒன்னு வந்து சவுண்ட் இல்லாம, இன்னொன்னு வந்து J சவுண்டோட. ஓகே, இட் இஸ் ஏ வாய்ஸ்டு கான்ஸ்டன்ட். இதோட ஸ்பெல்லிங் மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா லெட்டர் ஜிக்கு தான் இந்த சவுண்ட் அதிகம் வரும். 63% பாத்தீங்கன்னா ஜி யூஸ் பண்ற இடத்துல நாம வந்து இந்த ஜ சவுண்ட் தான் யூஸ் பண்ணுவோம். ஆக்சுவலா ஜியோட சவுண்ட் வந்து க இல்லையா, ஜியோட சவுண்ட் வந்து க. க சவுண்டுக்கு பதிலா சம்டைம்ஸ் ஜி யூஸ் பண்றப்ப 63% மேக்ஸிமம் இந்த ஜ சவுண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
இத வந்து சாஃப்ட் ஜி, ஹார்ட் ஜின்னு நம்ம ஒரு ஸ்பெல்லிங் ரூல் படிப்போம். ஓகே, ஜியோட சவுண்ட் வந்து சாஃப்டா இருக்குது, ஹார்டா இருக்குது. ஜ வந்து சாஃப்ட் சவுண்டு, க வந்து ஹார்ட் சவுண்ட். ஸோ அப்ப படிக்கும்போது இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம். நாம இப்ப பார்க்க போறது லெட்டர் ஜேக்கு தான் நம்ம ஸ்பெசிஃபை பண்ணி இப்ப பார்க்கறோம். ஸோ லெட்டர் ஜேல ஜ சவுண்ட் வர்றது தான் நாம பார்க்கறோம். ஓகேவா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஜி, சேஞ்ச், ஜிம். ஜியோட சவுண்டு க, கிம்னு நம்ம சொல்றது கிடையாது. என்னன்னு சொல்றோம்? ஜிம். ஸோ அது எதனால அப்படி மாத்தி சொல்றோங்கிறதுக்கு ஸ்பெல்லிங் ரூல் இருக்கு. அது அப்புறம் நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். ஸோ ஜ சவுண்ட் வந்து ஜவை விட ஜி தான் அதிகம் ப்ரொடியூஸ் பண்ணுங்கிறத மட்டும் இப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, லெட்டர் ஜி வந்து 63% ஆஃப் லெட்டர் ஜி தான் அந்த ஜ சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ணும். ஒன்லி 26% வில் ப்ரொடியூஸ் த ஜே. லெட்டர் ஜே வந்து அந்த சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்றது 26% தான். ஓகேவா? ஜ, ஜாப், ஜ, ப்ராஜெக்ட். அதே மாதிரி டயக்ராஃப், டியும் ஜியும் சேர்ந்து வரப்ப அந்த சவுண்ட் வரும். அதாவது டிஜிஇன் ட்ரைகிராஃபாவும் இதை சொல்லுவாங்க. பேட்ஜ், பேட்ஜ், ஜி, ஜி. அந்த டிஜிஇ மூணும் சேர்ந்து ஜி, அந்த சவுண்ட் தான் வரும். பேட்ஜ், எட்ஜ். ஓகே, ட்ரைகிராஃப், டயக்ராஃப்ஸ் எல்லாத்துமே இந்த சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ நெக்ஸ்ட் அதோட சவுண்ட் வேர்ட்ஸ். ஜாப், ஜெட், ஜார், ஜே, ஜாக், ஜக், ஜாம், ஜாக், அகைன் ஜாக், ஜம்ப், ஜீப், ஜாய். இது எல்லாமே ஜ வேர்ட்ஸ். ஸோ இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து ஜேல வந்து எண்ட் ஆகாது. ஓகே, இங்கிலீஷ் வேர்ட்ஸ் நெவர் எண்ட் வித் ஜே. லெட்டர் ஜேல எண்ட் ஆகாது. அண்ட் தென் பாத்தீங்கன்னா மிடில்ல ஜே வர்றது வரும். ஆனா மிடில்ல மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஜேவை விட ஜி, டி, அந்த டிஜி காம்பினேஷன்ஸ் அதெல்லாம் தான் அதிகமா வரும். ஓகே, ஸோ அதனால நான் மிடில் வேர்ட்ஸ் எழுதல. ஃபைனல் வேர்ட்ஸ் இருக்காது, ஜேல எண்ட் ஆகாது. அதனால அதுவும் நான் இன்க்ளூட் பண்ணல. ஸோ இப்போ நம்ம எல்லா கான்சனன்ட்ஸும் பார்த்துட்டோம், எல்லா வவல்ஸும் பார்த்துட்டோம். தனித்தனியாக கிளாசிஃபிகேஷன் ஆஃப் கான்சனன்ட்ஸை ஃபுல்லாக பார்த்தாச்சு, வவல்ஸ் ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ நம்ம என்ன செக் பண்ண போறோம்னா ஆல் த லெட்டர் சவுண்ட்ஸ் நம்ம படிச்சோம். அதாவது 26 லெட்டர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த 26 லெட்டர்ஸ்க்கான சவுண்ட்ஸ் நம்ம ஃபுல்லாக படிச்சுட்டோமான்னு இப்போ நம்ம செக் பண்ண போறோம். ஓகே, ஸோ இப்போ இந்த அல்பாபெட் இதை எழுதியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு லெட்டர் நீங்க லாங் வவல் டயக்ராஃப் எல்லாம் விட்டுருங்க. டயக்ராஃப்ஸ் எதுவுமே டிப்தாங்ஸ், டயக்ராஃப்ஸ், ஆர் கண்ட்ரோல் வவல்ஸ் எல்லாம் விட்டுருங்க. ஏ டு இசட் இருக்கிற எல்லா லெட்டர் சவுண்ட்ஸ், ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பசங்களுக்கு இந்த ஏ டு இசட் இருக்கிற லெட்டர் சவுண்ட்ஸ் தான் சொல்லி கொடுப்போம். ஓகேவா? ஸோ எல்லா லெட்டர் சவுண்டையும் நம்ம படிச்சிட்டோமா அப்படிங்கறது இப்போ நம்ம செக் பண்ண போறோம். ஓகே, ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஏ வந்து இது வந்து ஷார்ட் வவலா, அ, அண்ட். பி வந்து பியோட சவுண்ட் ப. சியோட சவுண்ட் வாய்ஸ்லெஸ். டியோட சவுண்ட் வாய்ஸ்ல இல்லையா? இது வந்து வாய்ஸ்லெஸ், இது வந்து வாய்ஸ். ஈயோட சவுண்ட் எஃப் ஓட சவுண்ட் ஃப்ரிகேட்டிவ், வாய்ஸ்லெஸ். எஃப் ஓட சவுண்ட். ஜியோட சவுண்ட் வாய்ஸ் இருப்பாரு இல்லையா? சியோட இருப்பாரு. ஹெச்சோட சவுண்ட் ஆன்னு சொல்லக்கூடாது. ஐயோட சவுண்ட் கேயோட சவுண்ட் ஜெல்லி. கேயோட சவுண்ட் சிக்கும் கேக்கும் சேம் சவுண்ட் தான். எல்லோட சவுண்ட் எம்மோட சவுண்ட் என்னோட சவுண்ட் ஓவோட சவுண்ட் பியோட சவுண்ட் வாய்ஸ்லெஸ் இல்லையா? கியூவோட சவுண்ட் படிச்சிருக்கோமா? நாம இன்னும் பார்க்கல. ஆரோட சவுண்ட், எஸோட சவுண்ட், டியோட சவுண்ட் வாய்ஸ்லெஸ். யூவோட சவுண்ட், பியோட சவுண்ட், டபிள்யூட சவுண்ட், எக்ஸோட சவுண்ட் இன்னும் நம்ம படிக்கல இல்லையா? ஒய்யோட சவுண்ட்,
இசட்டோட சவுண்ட் Yeah. இசட் Yes. எஸ் வந்து வாய்ஸ்ல, இசட் வந்து வாய்ஸ்ல. வாய்ஸ் இல்லாம சொன்னா எஸ், வாய்ஸோட சொன்னா இசட். ஓகேவா? சோ இப்ப நம்ம பாத்தீங்கன்னா 2 சவுண்ட்ஸ் நம்ம இன்னும் படிக்கல. ஒன்னு வந்து இன்னொன்னு வந்து எக்ஸ். சோ இப்ப அந்த ரெண்டு சவுண்டையும் பார்த்தோம்னா 26 லெட்டர் சவுண்ட்ஸும் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? சோ கியூவோட சவுண்ட் பாத்தீங்கன்னா எந்த இங்கிலீஷ் வேர்ட்லயும் கியூ மட்டும் தனியா வராது, கியூ கூட யூ சேர்ந்து தான் வரும். ஓகே, இஃப் யூ ஹேவ் எனி வேர்ட்ஸ் கியூ கூட யூ இல்லாம வேற ஏதாவது லெட்டர் காம்பினேஷன்ல வேர்ட்ஸ் பாத்தீங்கன்னா அது இங்கிலீஷ் ஆரிஜினேட்டட் வேர்ட்ஸா இருக்காது. ஓகே, 99% அது இங்கிலீஷ் ஆரிஜினேட்டட் வேர்ட்ஸா இருக்காது. வேற பிரெஞ்சு, லாட்டின், வேற எல்லா லெட்டர்ஸும் நீங்க வேணா நீங்க இதுல வேணா நீங்க பாருங்க எடுத்து, கியூ கூட யூ சேர்ந்து தான் வரும். கியூ அப்ப எப்பயுமே அதனால இதை வந்து வில் ரெப்ரசென்ட் as a diagram. குவ. இதோட சவுண்ட் வந்து குவ. இதோட சவுண்ட் இல்லையா? யூவோட சவுண்ட் குவ. குவ. சோ ஃபர்ஸ்ட் லிப்ஸை வந்து ரவுண்ட் பண்ணி வச்சுக்கணும். குவ. குவ. டைட் சர்க்கிள் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கணும், டக்குன்னு ரிலீஸ் பண்ணணும். குவ. இது வந்து வாய்ஸ்லெஸ். ஓகே, குவ. ஸோ குவா சவுண்ட் பிக்சர் அது வந்து என்னென்ன இதெல்லாம் வரும்னா, இது இனிஷியல்ல தான் வரும், எண்டில் வந்து குவா சவுண்ட் வராது. பார்த்தீங்கன்னா குயின், குயில், குயிக், குவாட்டர், குவைட், குவாக், கொஷின், குவாட், குவேக், எர்த்குவேக் சொல்லுவோம் இல்லையா, குவேக், குவிஸ், குயிசி, குவிசி. குவிசினா ஏதாவது ஸ்டொமக் அப்செட், வயிறு வலி, அது குவிசி. ஓகேவா? இது எல்லாமே வந்து வேர்ட்ஸ். ஸோ கியூ லெட்டர் நாங்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கியூ இண்டிவிஜுவலாக வராது, யூவோட சேர்ந்து தான் வரும். ஸோ அதனால அந்த சவுண்ட் வந்து குவா. ஓகே, இது எந்த கான்சனன்ட் அந்த சவுண்ட்ஸை கம்பைன் பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். இது எந்த கான்சனன்ட் கிளாசிபிகேஷன்லயும் அது வராது. நெக்ஸ்ட் எக்ஸ். எக்ஸோட சவுண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு விதமா இருக்கும். அதாவது எக்ஸை வந்து கேவோட சவுண்ட், எஸ்ஸோட சவுண்டு அது ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லுங்க. கேஎஸ் காம்பினேஷன்ல தான் எக்ஸோட சவுண்ட சொல்லுவோம். ஓகே, அதாவது அப்ப இது வாய்ஸ்லெஸ், கேவும் வாய்ஸ்லெஸ், எஸ்ஸும் வாய்ஸ்லெஸ். சம் கேசஸ்ல கேவோட வாய்ஸ் என்னது க, எஸ்ஸோட வாய்ஸ் என்னது ஸ், கிஸ் அப்படின்னு சில இடத்துல வரும். வாய்ஸ் ராவும் மேக்சிமம் இட் வில் பி த வாய்ஸ்லெஸ் சவுண்ட். Sometimes it will provide the sound, voiced sound, gz. Okay? மேக்ஸிமம் சவுண்ட் தான், சம்டைம்ஸ் வாய்ஸ் சவுண்ட் வரும். ஓகேவா? ஃபார் எக்ஸ். ஸோ அது எங்கங்கிறத பார்க்கலாம். எக்ஸ் வந்து எப்போ வந்து இந்த வாய்ஸ் ஃபார்ம்ல வரும்னா பிஃபோர் ஸ்ட்ரெஸ்டு வவல். ஸ்ட்ரெஸ்டு வவல்னா வவலோட சவுண்ட் ரொம்ப எங்க எக்ஸராஜரேட் பண்ணி சொல்றோமோ, அதிகமா லவுடா சொல்றோமோ அந்த இடத்துல. இப்ப எக்ஸாம், எக்ஸாம், எக்ஸாம் நீங்க கையை வச்சு பாருங்க, த்ரோட் நல்லா வைப்ரேட் ஆகும். எக்ஸாம். ஓகேவா? ஸ்ட்ரெஸ்டு வவல், இந்த இ வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றோம். ஸ்ட்ரெஸ்டு வவல் பக்கத்துல எக்ஸ் வந்து அதை வந்து வாய்ஸ்டு எக்ஸ் சவுண்டா சொல்லுவோம். ஓகேவா? அதோட இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, எக்ஸ் வந்து பிகினிங்ல வரும்போது எக்ஸ்ரேல மட்டும்தான் இந்த சவுண்ட் வரும். மோஸ்ட் ஆஃப் த வேர்ட்ஸ்ல வந்து எக்ஸ் சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணாது, சவுண்ட் தான் வரும். ஜெராக்ஸ் லாஸ்ட்ல சொல்லுவோம், ஸ்டார்டிங்ல பாருங்க ஜெராக்ஸ் தான் சொல்லுவோம், எசட்டோட சவுண்ட் தான் சொல்லுவோம். ஜெராக்ஸ், ஜெனான், ஜைலபோன், இசட்டோட சவுண்ட் தான் வரும். ஃபர்ஸ்ட்ல எக்ஸ் வரும்போது என்ன சவுண்ட் வரும்? இசட்டோட சவுண்ட் தான். சில இடத்துல தான் சவுண்ட் வரும். இப்போ எக்ஸ்ரேக்கு வந்து அது எக்ஸ் லெட்டரை யூஸ் பண்ணி அப்புறமா ரேன்னு எழுதுறோம், அங்க வந்து வரும். எக்ஸ் ரே, ரே அங்க மட்டும் வரும். ஓகேவா? மற்ற எல்லாத்துலயுமே இசட் சவுண்ட் தான் வரும். ஓகேவா? மோஸ்ட் காமன் ஸ்பெல்லிங் வந்து அதான் அந்த கே பிளஸ் எஸ். வாய்ஸ்லெஸ் சவுண்ட் வந்து 84% வரும். சம் கேஸ்ல 11% வந்து அந்த ஜி பிளஸ் இசட், அதாவது கிஸ் சவுண்ட், வாய்ஸ்டு சவுண்ட் வரும். ஓகேவா? எக்ஸாக்ட், எக்ஸாம். ஸோ அந்த இதெல்லாம் வந்து இது வந்து. மற்றபடி நெக்ஸ்ட் 6 டாக்ஸி, இது வந்து பிகினிங், மிடில் அண்ட் எண்ட்ல கண்டிப்பா வந்து சவுண்ட் வரும். ஸ்டார்டிங்ல வரும்போது தான் சம்டைம்ஸ் வந்து அது வந்து இசட்டோட சவுண்ட் தரும். ஜெராக்ஸ், ஜெனான். ஓகேவா? ஸோ இட்ஸ் சவுண்ட் வேர்ட்ஸ் வந்து ஆக்ஸ், எக்ஸ், எக்ஸசைஸ், பாக்ஸ்,
fix, exhaust, exit. இது என்ன சொல்றது? இப்ப வந்து எக்ஸிட். இது வந்து பாத்தீங்கன்னா வாய்ஸ்டா வரும். எக்ஸிட், எக்ஸாஸ்ட். அதாவது ஃபர்ஸ்ட் வவல் வந்து அடுத்த உடனே வராது. இதுல வந்து இப்ப எக்ஸாக்ட் இதை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லுவோம். எக்ஸாஸ்ட் அப்படி சொல்லும் போது வாய்ஸ்டா வரும். எக்ஸிஸ்ட் அப்படின்னும் போது வரும். மிக்ஸ், இங்க பாத்தீங்கன்னா சவுண்ட் வராது. நீங்க வேணா கை வச்சு பாருங்க. மிக்ஸ், மிக்ஸ். நீங்க சொல்லி இந்த த்ரோட் வைப்ரேட் ஆகாது. கையை வச்சுட்டே சொல்லி பாருங்க. மிக்ஸ். அதே எக்ஸிட் சொல்லுங்க. எக்ஸிட். ஏவுக்கு மட்டும் இல்ல, அந்த எக்ஸிட் சொல்லும் போது உங்க த்ரோட் வைப்ரேட் ஆகும். எக்ஸிட். சோ எங்கெல்லாம் நம்ம வவல ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றோமோ அங்க வந்து இல்லனா வாய்ஸ்லெஸ். எக்ஸ்ரே, ஃபாக்ஸ். ஓகே, சோ இப்போ முடிஞ்சிருச்சு. இப்ப நம்ம டயக்ராம் 42 சவுண்ட்ஸ் நம்ம கவர் பண்ணிட்டோமான்னு நம்ம நெக்ஸ்ட் செக் பண்ணணும். ஓகே, 26 லெட்டர் சவுண்ட்ஸ் நம்ம படிச்சிட்டோம்னு பார்த்துட்டோம். 26 லெட்டர் சவுண்ட்ஸ் இப்ப நம்ம கவர் பண்ணியாச்சு. கியூ மட்டும் அதுல வந்து இண்டிவிஜுவலா வராது, யூ சேர்ந்து வரும், குவா சவுண்ட் வரும்னு பார்த்தோம். ஓகே, இப்ப டோட்டலா நம்ம 42 லெட்டர் சவுண்ட்ஸ் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அந்த 42 நம்ம கவர் பண்ணிட்டோமா அப்படிங்கறத பார்க்கணும். ஸோ 26 இண்டிவிஜுவல் லெட்டர் சவுண்ட்ஸ் நம்ம இப்ப கவர் பண்ணியாச்சு. நம்ம டயக்ராஃப்ஸ்ல என்னென்னலாம் பார்த்திருக்கோம்? லாங் வவல் சவுண்ட்ஸ் எல்லாமே டயக்ராஃப்ஸ் இல்லையா? ஆல்டர்னேட்டிவ்ஸ் வேண்டாம், ஒரு ஒரு பேர் மட்டும் போதும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஏ, இ, I, okay. So A, I, E, I, O, இது பார்த்தோம் டயக்ராஃப்ஸ்ல. அப்புறம் வந்து லாங் ஊ, ஷார்ட் ஊ. ஸோ டிஃபரன்ஸ் எழுதுறதுக்காக மேல அந்த சிம்பிள் போடுறாங்க. ஏன்னா ரெண்டுமே ஓ தான். லாங் ஊ, ஷார்ட் ஊ. அப்புறம் வேற என்ன பபல்ஸ்ல வேற என்ன பார்த்திருக்கோம்? டிப்தாங்ஸ் ரெண்டு பார்த்திருக்கோம் இல்லையா? ஆய், அப்புறம் வேற பபல்ஸ்ல ஆர் கண்ட்ரோல் பபல்ஸ்ல வந்து எல்லாத்துக்குமே வரும். ஆனா ரெண்டு வந்து அது ஆல்டர்னேட்டிவ் இல்லையா? ஒண்ணு வந்து ஆர், ஐயாருக்கும் யூஆருக்கும் இதே சவுண்ட் தான் வரும். அதனால அதை நான் எழுதல. அது ஆல்டர்னேட்டிவ்ஸ்ல படிக்கும். சோ அதை எழுதல. லாங் பபல்ஸ்ல நம்ம இத்தனை தான் படிச்சிருக்கோம் இல்லையா? அண்ட் வேற என்ன டயக்ராஃப்ஸ் படிச்சிருக்கோம்? 2 லெட்டர் சவுண்ட்ஸ் கான்சனன்ட்ஸ்ல படிச்சோம் இல்லையா? கான்சனன்ட்ஸ்ல and then voice, voiceless. சொல்ல வேற என்ன படிச்சிருக்கோம்? கான்சனன்ட்ஸ்ல வேற ஏதாவது இருக்கா இன்னும் டயக்ராஃப்ஸ் 2 லெட்டர்ஸ் சேர்ந்து சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்றது? குவா வந்து நம்ம கியூ லெட்டர்லயே நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேவா? லெட்டர் கியூ வந்து அது எப்பயுமே அது கூட சேர்ந்து வரதால அதை வந்து அந்த கியூ யூவோட சேர்த்து குவான் அந்த சவுண்டை சொல்றோம். ஆக்சுவலா கியூவோட சவுண்ட் கு, அதனால தனியா யூஸ் பண்ணிட்டோம். அது கூட யூவோட சேர்ந்து வரதால இது ரெண்டு சேர்த்து குவா அப்படின்னு சொல்லிடுறோம். ஸோ கியூவை வந்து 26 லெட்டர்ஸ்ல வச்சுக்கோங்க. அந்த டயக்ராஃப் தான் இருந்தாலும் 26 லெட்டர்ஸை கவர் பண்ணிட்டோங்கிறதுல அதை வச்சுட்டேன். ஓகேவா? குட் கொஸ்டின். ஆனா ஓகே, இப்ப நெக்ஸ்ட் இதுல என்ன சொல்லலாம் சொல்லுங்க? வேற ஏதாவது டயக்ராஃப்ஸ் இருக்கா? இப்ப இது வரைக்கும் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 இருக்கு. ஆல்ரெடி 26, அதுக்கு இந்த டயக்ராஃப் 16 சேர்த்தா 12. எஸ், 42 சவுண்ட்ஸும் வந்துருச்சு. ஓகே, சோ ஆனா காமனா 44 சவுண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுல ஒரு சவுண்ட் நான் லாஸ்ட் கிளாஸ்ல சொன்னேன். என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ZH, வெரி குட். அது வந்து இஷ்ஷோட வாய்ஸ்ல வெர்ஷன். இது வந்து அந்த 42 சவுண்ட் லிஸ்ட்ல இருக்காது. இதை சேர்த்தீங்கன்னா 43 ஆயிடும். அப்ப இன்னும் ஒரு சவுண்ட் மிஸ் ஆகுது இல்லையா? அது என்ன சவுண்ட்னா ஷார்ட் பபல் சவுண்ட். ஷ்வா. லெட்டர்ஸ் வந்து சிம்பிள் வந்து இப்படிதான் போடுவோம். ஷ்வா, ஷ்வா சவுண்ட். அதாவது வவல் சவுண்ட் AEIOU எதுக்கு வேணாலும் இந்த சவுண்ட் யூஸ் ஆகும். லெட்டர்ஸ்ல சில வேர்ட்ஸ்ல வரும். அதாவது வீக் வவல் சவுண்ட். ரொம்ப இது பண்ணி சொல்ல மாட்டோம். அவ்வளவுதான். இப்ப அபவுட் அப்படிங்கிற வேர்டை நம்ம எழுதுறோம்னு வச்சுக்கோங்க. இதுல வந்து ஏவோட சவுண்ட் என்ன வருது? சொல்ல மாட்டோம். லாங் வவல் ஏபோட்னு சொல்ல மாட்டோம். ஆனா அபவுட், ஷார்ட் வவலும் இல்ல, லாங் வவலும் இல்ல, அதை விட வீக் வவலா சொல்லுவோம். அபவுட்.
அபவுட் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதாவது இந்த மாதிரி சவுண்ட் தான் வரும். அபவுட் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏ ஆப் ஷார்ட் வவல் சவுண்ட் அபவுட்னு சொல்ல மாட்டோம். லாங் வவல் சவுண்ட் ஏ போட்னு சொல்ல மாட்டோம். ஆனா என்னன்னு சொல்றோம்? அபவுட். இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ்ல நம்ம இது வந்து சவுண்ட் யூஸ் பண்ணணும். ஓகே. சோ ஏஇஐஓயு அந்த வவல்ஸ்க்கு பதிலா சில டைம்ஸ் வந்து இந்த சவுண்ட் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பேர் தான் ஸ்வாஸ் சவுண்ட். இது வந்து மோஸ்ட் காமன் சவுண்ட். மேக்ஸிமம் இது அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. இது எந்த லெட்டருக்கு? இப்ப இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு வவல் இருக்கு. ஏ ஒன்னு இருக்கு, யூ ஒன்னு இருக்கு, ஓயு ஒன்னு இருக்கு. இல்லையா? டூ வவல்ஸ் இருக்கு. சோ இந்த மாதிரி ஒரு மல்டி சிலபிக் வேர்ட். இப்ப டூ வவல்ஸ் இருந்தா இந்த வேர்டை நான் வந்து ரெண்டா பிரிக்கலாம் இல்லையா? சோ அந்த சிலபல் எப்படி ஸ்பிளிட் பண்றது? ஒரு வேர்டை வந்து பார்ட்டா எப்படி ஒவ்வொரு சிலபல்லையும், இப்ப நான் இப்ப ரெண்டு இது ஒன் டூ சிலபலா அந்த வேர்டை பிரிச்சிருக்கேன்னா ஒவ்வொரு சிலபல்லையும் கண்டிப்பா ஒரு வவல் இருக்கணும், ரிட்டன் வவல் இருக்கணும், வவல் சவுண்ட் கண்டிப்பா இருக்கணும். ஓகேவா? சோ அந்த மாதிரி தான் ஸ்ப்ளிட் பண்ணுவோம். இந்த மாதிரி மோர் தென் ஒன் வவல் அப்படி இருந்தா அப்ப கண்டிப்பா அந்த சிலபல்ஸ் வந்து மோர் தென் ஒன் இருக்கும். இப்ப இந்த டூ சிலபல் வேர்ட், இந்த மாதிரி வேர்ட்ஸ்ல சில வவல்ஸ் வந்து இந்த சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும். ஓகே. அதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்கு. எந்த மாதிரி இடத்துல சவுண்ட் வரும், எப்படி அந்த வேர்ட்ஸை ஸ்ப்ளிட் பண்றதுங்கிறத நான் நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து இதுதான் எடுக்க போறேன். ஓகே. இந்த லாஸ்ட் வவல் சவுண்ட் ஷ்வாவும், அப்புறம் வேர்ட்ஸ் எப்படி சிலபிஃபிகேஷன் சிலபலா ஸ்ப்ளிட் பண்றது. இந்த சிலபலா ஸ்ப்ளிட் பண்றது நல்லா தெரிஞ்சாதான் நம்ம வேர்டுக்கு ஸ்பெல்லிங் படிக்கும் போது பசங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம ஏதாவது ஒரு வேர்டு படிக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து பெரிய வேர்டா இருந்தா அதை நம்ம வந்து சின்ன அதை வந்து பார்ட்டா பிரிச்சுதான் மனப்பாடம் பண்ணுவோம் இல்லையா? இப்ப ட்ரைனிங் அப்படின்ற வேர்டு இருக்குன்னா இதை எப்படி படிப்பீங்க? டிஆர்ஏ ஐஎன்ஐஎன்ஜி. அந்த மாதிரி நாமளே அவங்களுக்கு எப்படி அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிரிச்சு படிப்பீங்க இல்லையா? சோ அந்த மாதிரி அவங்க இஷ்டத்துக்கு பிரிச்சு படிக்காம பை சிலபல் எப்படி பார்ட் பண்ணுங்கிறது ஸ்ப்ளிட் பண்ணி படிக்க தெரிஞ்சா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அதிகம் வராது. எல்லா ஸ்பெல்லிங்கும் ஈஸியா எழுதுவாங்க பசங்க. ஓகேவா? சோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம இதுதான் பார்க்க போறோம். எல்லா லெட்டர் சவுண்ட்ஸையும் நல்லா தரவு பண்ணிக்கோங்க. நான் வந்து அந்த மவுத் பொசிஷனோட இருக்கிற சார்ட் ஒன்று அனுப்புறேன். A to Z இதுக்கு அந்த மவுத் பொசிஷன் எப்படி இருக்கும், அந்த அந்த மவுத் பொசிஷனை வச்சு ஸ்டார்ட் பண்ணி அதே மாதிரியே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எல்லா லெட்டர் சவுண்டையும் நல்லா ரிவைஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம இந்த ஸ்வாஸ் சவுண்ட் பார்த்துட்டோம்னா கம்ப்ளீட்டா எல்லா சவுண்ட்ஸும் முடிஞ்சிருச்சு. அப்புறம் அடுத்த வீக்ல இருந்து நம்ம வந்து இது ஃபுல்லா பசங்களுக்கு எப்படி கிளாஸ் எடுக்கிறது, அவங்களோட ஒர்க் புக் எப்படி இருக்கும், அவங்களுக்கு எப்படி டீச் பண்ணுவோம், என்ன ஆர்டர்ல டீச் பண்ணுவோங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீக்ல இருந்து பார்ப்போம். ஓகே. ஸோ கண்டிப்பா அதுக்குள்ள எல்லா சவுண்ட்ஸையும் ரிவைஸ் பண்ணிடுங்க. அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா இனிமே போக போக இன்னும் நிறைய நியூ டேர்ம்ஸ் எல்லாம் படிப்போம். ஸோ அதெல்லாம் வந்து நீங்க அந்த நியூ டேர்ம்ஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி படிச்சதெல்லாம் ஞாபகம் இருந்தாதான் இது ஈஸியா இருக்கும். அதனால இது வரைக்கும் நம்ம என்னென்ன டேர்ம்ஸ், ஃபோனிம்ஸ், கிராஃபிம்ஸ், அந்த டேர்ம் டயக்ராஃப்ஸ், வவல் டீம்ஸ் அதெல்லாம் வந்து நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டேர்முக்கு என்ன மீனிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியணும். ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருக்கா? ஓகே. ஓகே. சொல்லு சாரு, ஏதாவது டவுட் இருக்கா? சித்தி நான் நீங்க நடத்தின கிளாஸ் எல்லாம் யூடியூப்ல பாத்துட்டு நான் தனியா வீடியோ சென்ட் பண்றேன். அதை நீங்க கரெக்ட் பண்ணி சொல்லுங்க. ஓகே ஓகே ஓகே. ஓகே. வேற ஏதாவது டவுட் இருக்கா யாருக்காவது? ஓகே. எல்லாமே நல்லா ரிவைஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அப்பதான் அடுத்து ஃபர்தரா பண்றது உங்களுக்கு ஒரு வேலையுமே இருக்காது. ரொம்ப ஈஸியான ஒர்க்கா இருக்கும். நீங்க சவுண்ட்ஸ் எல்லாம் நல்லா ரிவைஸ் பண்ணிட்டீங்கன்னா இனிமே நான் சொல்ல போறது எல்லாமே வேற எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் இதெல்லாம் சேர்த்து நம்ம வேர்டா படிப்போம். அந்த மாதிரி வேலை தான் இருக்கும். அதனால ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ அதனால சவுண்ட்ஸை நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரைடேக்குள்ள. ஓகேவா? ஓகே பாய்.